கடைசியா அவனுடைய சாவு கூட உறுதியாயிடுச்சு. இன்னும் நான் அதை டிசைன் பண்ணி முடிக்கல. எழுதுறது நீ கிடையாது வால்மீகி, அந்த தாய் தான் எழுதுறா. உலகத்தையும் ஆள்ற அந்த அம்மா, சர்வ வல்லமை படைத்த அம்மா. பாதம் மீது பாதம் பறித்து அகங்காரத்தின் தலை நறுக்கி அந்த ஆதிபராசக்தி உன் கையால எழுதுறா. நீ எழுதுறது கதை கிடையாது வால்மீகி, நிஜம். அந்த 4 அண்ணன் தம்பிகள்ல 2 பேர் நீ சொன்ன மாதிரி செத்து போனாங்க. 3வது உயிர் கூட மண்ணோட மண்ணாயிடுச்சுன்னு புரியுது எனக்கு. கடைசி உயிரும் போக போகுது. பஞ்சபூதங்கள் பாவங்களை தொடைக்குது வால்மீகி. நீ வெறும் ஆயுதம் மட்டும்தான், அவ்வளவுதான்.